பொட்டுக்கடலை சட்னி நம்ம எல்லாம் செஞ்சிருப்போம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பொட்டுக்கடலையை பயன்படுத்தி பொட்டுக்கடலை குழம்பு இட்லிக்கு தோசைக்கு ரொம்ப அருமையா எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இந்த ரெசிபி வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய சிஸ்டர் புவனா காரைக்காலில் இருக்காங்க, அவங்க எனக்கு கற்றுக் கொடுத்தது. வாங்க பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக கிராம்பு, பட்டை, ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க, ஒரு பச்சை மிளகாய். வெங்காயம் வதங்கின பிறகு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், பச்சை வாசனை போன பிறகு ஒரு ஸ்பூன் வந்து சிக்கன் பவுடர் போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் வீட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க, ஒரு 3 தக்காளி மிக்ஸி அரைச்சி ஊற்றிக்கோங்க. பொட்டுக்கடலையை ஃபஸ்ட்டு மிக்சியில் பவுடர் மாதிரி அரைச்சிட்டு அதுக்கடுத்து தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி கலக்கி வச்சுக்கோங்க. தக்காளி வதங்கின பிறகு இதை ஊற்றிடுங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கொதிக்கும் போது கொஞ்சம் கட்டியாயிரும், அதனால வந்து கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்கும் போது 3/4 ஸ்பூன் சோம்பு அதோட கைப்பொடி அளவு தேங்காய் சேர்த்து அரைச்சி ஊற்றிடுங்க. ஒரு 4 நிமிஷம் நல்லா கொதிச்சா போதும். எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, கருவேப்பிலை, 1/2 ஸ்பூன் சிக்கன் பவுடர்,